ஓ மனிதா, உழைப்பிற்கேற்ற ஊதியம் கொடாமல் ஏழைகளின் வயிற்றில் அடிப்பவனாக இருக்கிறாயா? வறியோரின் மனக்குமுறலாக இருக்கிறாயா? எளியோரின் கண்ணீராய் இருக்கிறாயா? நேர்மையற்ற முன்மதியோடு இருக்கிறாயா? சுயநலத்திற்காக உதவுபவனாக இருக்கிறாயா? உலக இயல்பில் ஒளியின் மகிமை மறந்து வாழ்கிறாயா? யாக்கோபின் பெருமை மீது ஆண்டவரின் ஆணை, அவர் உன்னை நினைவில் கொள்கிறார். உன் மாற்றத்திற்காய் அனைவருக்கும் மீட்பு எனும் பொதுநலத்தோடு அனைவருக்குமாய் இறைவேண்டல் செய்ய அன்பர் அழைக்கிறார் அனைவரையும். இறைப்பற்றையும் கண்ணியத்தையும் இரு கண்களாக்கி, சுயநலம் களைந்து பொதுநலத்தை சுவாசமாக்கி, நம்பிக்கைக்குரிய நேர்மையை உயிர் துடிப்பாக்கி, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம். அவரின் இறை அருளும் இறை ஆறுதலும் என்றும் நம்மோடு.